ஹாப்பி கார்த்திகை டு ஆல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா யோகா தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம யோகாவுக்கு தேவையான மேட்டை விரிச்சுக்கலாம். கீழே இது விரிச்சாச்சு. இப்போ நம்ம 10 யோகா போஸ்ட் தான் பார்க்குறோம். ஓகே, வாங்க யோகா பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்து தெரியலன்னா பார்த்தீங்கன்னா கால் இங்கே வச்சுக்கோங்க. லெஃப்ட் கால் இங்கே வச்சுட்டு ரைட் கால் இங்கே வச்சுட்டு இப்படி லெஃப்ட் ஹேண்டை வச்சு இங்கே வைக்கணும். இப்படி வைக்கணும். இங்கே இது ஃபஸ்ட்டு போஸ். ஃபுல்லாக காட்டுக்கா. ஓகே, செகண்ட் போஸ் பார்க்கலாம். அப்புறம் இந்த போஸ் பேர் கோமுகாசனம். ஓகே, இப்போ வாங்க நெக்ஸ்ட் போஸ் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ செகண்ட் போஸ். எனக்கு செகண்ட் போஸ் என்ன போஸ்னா இந்த போஸ் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த போஸ் பேர் வந்து வீராசனா. ஓகே, இப்போ நம்ம தேர்ட் போஸ் போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேர்ட் போஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேண்டில் போஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்படி வச்சுக்கணும். இதான் கேண்டில் போஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நம்ம எழுச்சிக்கலாம். ஓகே, நம்ம எழுச்சாச்சு. இப்போ போஸ் என்னன்னா ஃபோர்த் போஸ் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த தேர்ட் போஸ் பண்ணாச்சு. போஸ் பண்ணாச்சு. இதான் இந்த போஸ் பேர் தான் சக்கராசனம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு போஸ் நான் பண்ணது வந்து கோமுகாசனா இல்லை, இப்படி பண்ணது கோமுகாசனா. அது பேர் எனக்கு தெரியாது, ஆனால் கோமுகாசனா தான் சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃபிஃப்த் போஸ் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம ஃபிஃப்த் போஸ் பண்ணலாம். ஃபிஃப்த் போஸ் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபிஃப்த் போஸ் வந்து இந்த போஸ் சூப்பராக இருக்கும். இந்த போஸ்லேயே நிறைய போஸ் இருக்கு. சிக்ஸ்த் போஸ் பண்ணலாம். வா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்ஸ்த் போஸ் வந்தாச்சு. சிக்ஸ்த் போஸ் வந்து டீ போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டீ போஸ் இதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செவன்த் போஸ் கூட போகலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செவன்த் போஸ் பண்ணலாம். இப்படிதான் ஒரு காலோடைய நிற்கணும். ஓகே, திரும்பி பண்ணலாம். ஓகே, நம்ம செவன்த் போஸ் பண்ணியாச்சு. இப்போ எயித்து போஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எயித்து போஸ் வந்தாச்சு. இப்போ பத்மாசனம். அந்த போஸ் பேர் இதான் கொஞ்சம் அந்த போஸ். ஒரு காலை இங்கே போட்டு இன்னொரு காலை இங்கே போடணும். இந்த போஸையே டெய்லியும் 10 நிமிஷம் பண்ணீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 9th போஸ் வந்தாச்சு. 9th போஸ் வந்து ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம 9th போஸ் வந்தாச்சு. 9th போஸ் சேர் போஸ். சேர் மாதிரி இருக்கும். நம்ம சைடில் காட்டுறேன், ஸ்ட்ரெயிட்டாக காட்டுறேன். இப்படியே இருக்கணும். முட்டி பாருங்க, இப்படியே இருக்கணும். சேர் மாதிரி இப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 10th போஸ் வந்தாச்சு. ஓகே, இப்போ 10th போஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 10th போஸ் ஃபிஷ் போஸ். பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி அதே பத்மாசனம் மாதிரி தான், ஆனால் இது வேறு மாதிரி வச்சுட்டு எல்லாம் பார்த்துக்கோங்க. இது மாதிரி கால் விரல கொடுக்கணும். அப்படியே காலையை எப்படி வச்சுக்கணும். இப்படிதான். இதுக்கு பேர் வந்து ஃபிஷ் போஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடிஷ்னலாக உங்களுக்கு நான் சூரிய நமஸ்காரம் சொல்லித்தரேன். வாங்க, சூரிய நமஸ்காரம் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணிவிட்டு ட்ரைனிங் பண்ணிக்கணும்.
இப்படி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் முக்கோணாசனம் இந்த பேர் இந்த போஸ் பேர் மெது. ஓகே. இப்போ ஃபோர்த் போஸ். ஒரு நிமிஷம். ஓகே, இதான் சூரிய நமஸ்காரம். நீங்கள் இதே மாதிரி டெய்லியும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். வெயிட், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிலிமில் கிளிக் பண்ணிட்டு மேலே 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்தீங்கன்னா போகிற வீடியோ உங்களுக்கு தானாக வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.